வாட்ஸ்அப் யூடியூப் வெல்கம் பேக். நான் உங்கள் விக்னேஷ். இந்த எபிசோடில் நம்ம தும்மலை பற்றி தான் பார்க்க போகிறோம், ஸ்னீசிங். இதை பார்க்க முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணி கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த நாலேஜ்க்கு நான் கேரண்டி. ஃபஸ்ட்டு ஸ்னீசிங் அப்படின்னா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எதுக்காண்டி நம்ம தும்முறோம்? அதாவது ஒரு டஸ்ட்டோ ஒரு பார்ட்டிகளோ தேவையில்லாத ஒரு பொருள் போக இந்த மாதிரி நம்ம மூக்குக்குள்ளே போகும்போது நம்ம மூக்கில் ஒரு பாதுகாப்பு வளையவனே வச்சுக்கோங்களேன், மியூக்கஸ் மெம்பரேன் அப்படின்னு சொல்லி ஒரு இது இருக்குது. அந்த இது செயல்படக்கூடிய ஒரு தன்மை தான் தும்மல். இப்போ ஒரு டஸ்ட்டு உள்ளே போச்சுன்னா அதை மூக்குக்குள்ளேருந்து உடம்புக்குள்ளே போக விடாமல் தடுக்கிறதுக்கு தான் நம்ம தும்முறோம். தேவையில்லாத பார்ட்டிகிள்ஸ்லாம் உள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக தும்மல் அதெல்லாம் வெளியே ஏற்றுது. அதனால தான் நம்மளை மூக்குலையும் ஹேர் இதெல்லாம் வளர்ந்துருக்கு. அதுவும் ஒரு வகையான ப்ரொடெக்ஷன் தான் நமக்கு. நம்ம ஊரில் நிறைய பேர் தும்முதுக்கே யோசிப்பாங்க, 2 தடவை தும்முனா ஆபத்தாயிருமோ, 3 தடவை தும்முனா ஆபத்தாயிருமோன்னு. அப்படி இல்லை, தும்முறது ரொம்ப நல்ல விஷயம் தான். அதாவது ஒரு தும்மும் போது அது ஒரு சைன், அதாவது ஒரு எச்சரிக்கைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம உடம்புக்கு தேவையில்லாத ஒரு இது உள்ளே போச்சுன்னா, மூக்குக்குள்ளே போச்சுன்னா தும்புறோம். ரெண்டாவது ஜலதோஷம், இந்த மாதிரி நமக்கு தேவையில்லாத ஏதாச்சும் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வந்துச்சுனாலும் அது தும்மல் வரும். இந்த மாதிரி ஒரு காரணத்துக்காண்டி தான் தும்முறோமே தவிர இது ஒரு அபசகுணம் இல்லை. தும்மல் நம்ம தும்மும்போது கை வச்சு தும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நம்ம தும்மும்போது அது எவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகுது, எவ்வளோ ஸ்பீடில் ட்ராவல் ஆகுதுன்னு சொல்லி ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ சாதாரணமாக தும்புறோன்னு வச்சுக்கோங்க, அந்த தும்முறது கிட்டத்தட்ட 8 மீட்டர் வரைக்கும் ட்ராவல் ஆகிற கெப்பாசிட்டி இருக்குது. அந்த ட்ராப்லெட்ஸ் கிட்டத்தட்ட 40,000 ட்ராப்லெட்ஸை ஒரே தும்மலில் வெளியேற்றுற கெப்பாசிட்டியும் தும்மலில் இருக்குது. இதோட வெலாசிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4.5 மீட்டர் பெர் செகண்டுக்கு ஸ்பீடில் இது ட்ராவல் ஆகும். இதனால தான் தும்மும் போதோ இல்லை ஜலதோஷம் பிடிச்சிருந்தாலோ கை வச்சு தும்மு அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்களுக்கு ஈஸியாக ஸ்ப்ரெட் ஆயிரும் இது. அண்ட் முக்கியமான விஷயம், தும்மும் போது அதை அடக்கக்கூடாது. என் கூட உள்ள ஃப்ரெண்டு கிட்ட உட்காந்துருக்கோடனே தும்மும்போது தும்ப மாட்டான், மூக்கை பொத்துவான், வாயை பொத்துவான். கேட்டால் தும்முறது தும்மக்கூடாதுரா அப்படின்னு சொல்லுவான். அது ரொம்பவே தப்பான விஷயம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தும்முறது ஆல்ரெடி நான் முதல்ல சொன்னேன், தேவையில்லாத வேஸ்ட் பார்ட்டிகிள்ஸை வெளியே அனுப்புறதுக்கு தான் தும்முறோன்னு. இப்போ நீங்கள் தும்மலை அடக்குனீங்கன்னா என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல அந்த ஒரு செகண்டில் பல ஆர்கன்ஸ் ஒன்றா வேலை செய்கிறது தான் தும்மல். அப்டோமைன் கேவிட்டி, அதுக்கப்புறம் டயஃப்ரம், இதுலேருந்து எல்லா இதுவும் பாதிப்படையும் நீங்கள் தும்மலை கட்டுப்படுத்துனீங்கன்னா. மெயினாக நீங்கள் தும்மலை கட்டுப்படுத்தும் போது என்னென்ன பாதிப்பு வரும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதுக்கப்புறம் அதை சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு பலூனில் காற்றை ஃபுல்லாக அடைச்சிருக்கீங்க. ஃபுல்லாக அடைச்சிட்டு நீங்கள் அந்த ஒரே ஒரு வழி தானே இருக்கும், அந்த வழியை திறந்து விட்டீங்கன்னா காற்று அது வாடு போயிட்டுருக்கும், பலூன்லேருந்து போயிடும். அந்த வழியும் அடைச்சிட்டிங்க, பலூனில் ஃபுல்லாக காத்திருக்கு. அதை நீங்கள் ஃபுல்லாக இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்க, அது என்ன பார்க்கும், வேறு ஏதாச்சும் வழியில் போக பார்க்கும் அந்த காற்று. அப்போ கடைசி என்ன ஆகும், பலூன் வெடித்து செதறும். இதே மாதிரி தான் நீங்கள் தும்மலை அடக்குனீங்கன்னா உங்களோட தும்மல் மூக்கு வழியாவோ வாய் வழியாவோ ஈஸியாக போகிற தும்மல் அந்த ப்ரெஷர் தாங்க முடியாமல் வேறு வழியாக அந்த ப்ரெஷர் பாடிக்குள்ளே ஃபார்ம் ஆகும். இதனால காது இருக்குல்ல, காது கேட்காம போகிறது, இந்த சில பேர்த்துக்கு தொண்டை பாதிப்பு வரும், சில பேர்த்துக்கு பிளட் வெசல்ஸ் பாதிக்கப்படும். இது மாதிரி ரொம்பவே ஆபத்தான சிச்சுவேஷன் நிறையவே இருக்குது. அதனால தான் தும்மலை அடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி மெயினாக சொல்லுவாங்க. இனிமேல் இதையாச்சும் பார்த்துட்டு தும்மலை அடக்காதீங்க. இந்த ஸ்னீசிங்கில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மித்து இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்னீஸ் பண்ணும்போது அந்த ஒரு செகண்ட் நம்ம ஹார்ட் பீட் நிற்கும்னு சொல்லுவாங்க. அது டோட்டலி ஃபேக். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்னீஸ் பண்ணும்போது அந்த ஒரு செகண்டுக்கு முன்னாடி, அதாவது ஸ்னீஸ் வருதுன்னா அந்த நம்ம ஒரு மூச்சு இழுப்போம்ல உள்ள, அப்படியே தும்மல் இப்படி இழுப்போம்ல, அந்த ஒரு செகண்டில் நம்ம உடம்புல பலவித மாற்றம் நிகழும். அப்போது நம்ம பிளட் ஃப்ளோ ரொம்பவே லோவாக இருக்கும். அண்ட் நம்ம ஸ்னீஸ் பண்ணி முடிக்கோம்ல, அந்த அச்சுன்னு ஒரு செகண்டில் நம்ம ஆர்கன்ஸ் எல்லாமே ஒன்றா வேலை செய்யும். நான் முதல்ல சொன்னேன், இது வெறும் மூக்கு சம்மந்தப்பட்ட இது கிடையாது. நம்ம பாடியில் பல ஆர்கன்ஸ் சேர்ந்து வேலை செய்த ஒரு செகண்டுக்குள்ள நிகழ்வு தான் அந்த தும்மல். ஓகேவா? ஸோ நம்ம அந்த தும்முற ஒரு செகண்டில் தும்மி முடித்த ஒரு செகண்டில் அந்த தும்முற இடைவெளி இருக்குல்ல, அந்த இதில் பிளட் ஃப்ளோ ஹை லெவலில் இருக்கும். அண்ட் ஹார்ட் பீட் இருக்குல்ல, அந்த ஹார்ட் பீட் சேஞ்ச் ஆகுமே தவிர அது ஸ்டாப் ஆகாது. அந்த ரேட் இருக்குல்ல, ஹார்ட் பீட்டு துடிக்கிற ரேட் லைட்டாக சேஞ்ச் ஆகும், பட் அது ஸ்டாப் ஆகாது. அதோட கண்டினியூவாக வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கும். உங்ககிட்ட யாராச்சும் இந்த ஹார்ட் பீட் நிற்க தும்முனா அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், ஹார்ட் பீட்லாம் நிற்காதுரா, அதோட ரிதம் மட்டும்தான் மாறுமே தவிர அதோட ஹார்ட் பீட் எப்பயும் போல தான் ரன் ஆகிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லுங்கள்.
அண்ட் இதில் இன்னொரு மித்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தும்மும்போது கண்ணை கண்டிப்பாக மூடுவோம். ஆட்டோமேட்டிக்காக நம்ம மூட மாட்டோம், கண்ணே மூடிடும். ஒரு சில பேர் இது சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தும்மும்போது கண்ணை கண்டிப்பாக மூடணும், நம்ம மூடலாட்டி கண் வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அது அவங்களோட மித்தாகவே இருக்குது. அது ஒரு புரளி. பட் சயின்டிஃபிக்காக இது வரைக்கும் ரீசன் இல்லை அதுக்கு அப்படி வெளியே வந்துடும்னு. ஒரு தும்முறனால அந்த ஃபோர்ஸ்னால கண் வெளியே வர சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லி தான் இது வரைக்கும் சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. அந்த தும்மல்னால அந்த கண்ணுக்கு பின்னாடி உள்ள பிளட் வெசல்ஸ், அந்த வெறும் இந்த நெர்வ் செல்ஸில் மட்டும்தான் பாதிப்படையுமே தவிர கண்ணுக்கு பாதிப்பு வராது. அப்படி நம்ம அப்படி கண்ணு வெளியே வருத மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம தும்மும்போது கண்ணை மூடி தான் இருப்போம். ஏன் அந்த இமை ரொம்பவே லேசான இதுதான், அதை தாண்டி வெளியே வர முடியாதா கண்ணுக்கு? இது ஒரு மித்து தான். இன்னும் நிறையவே மித்து இருக்குது. பட் இந்த 2 மித்தும் ரொம்பவே ஃபேமஸான மித், எல்லாருக்கும் தெரிஞ்ச மித். அதனால தான் இதை மெயினாக எடுத்து நான் சொன்னேன். இந்த ஸ்னீசிங்கை பற்றி ரொம்பவே தெரிஞ்சிருப்பீங்க. என்ன தான் இதை பற்றி சூப்பர் ஸ்டிஷன்ஸ்லாம் நிறையவே இருந்தாலும் எல்லாமே பொய் தான். ஸோ ரூமர்ஸ் இந்த இதெல்லாம் நிறையவே இருந்தாலும் அதை நம்பாதீங்க. யாராச்சும் தும்மாத அப்படின்னு சொன்னால் தும்மாமல் இருக்காதீங்க. அது நேச்சுரலாக வருது ஒரு இதுதான், அதை அடக்கணும்னு நினைக்காதீங்க, பாதிப்பு நிறையவே ஏற்படும். ஸோ இந்த எபிசோடில் நல்லாவே புரிஞ்சிருக்கோம் நம்புகிறேன். அடுத்த எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.